குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட நூறுல்லா. காலையில் ஒரு வாக்கிங் வந்தேங்க, டீ குடிக்கலான்னு. இங்கே பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் வேகமாக ஃபாஸ்ட் பேஸில் நடந்துகிட்ருக்கு. டவர் க்ரெயினில் அந்த டவர் க்ரெயின் ஆப்ரேட்டர் ஏறிட்டு இருக்காரு பாருங்கள். உள்ளுக்குள்ளார ஏணி மாதிரி வச்சுருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மெதுவாக ஏறிட்டு இருக்காரு பாருங்கள். அது ரொம்ப சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கீழே விழுந்தாலும் வெளியில் விழுக மாட்டார். அந்த வளையமாக வச்சுருக்காங்க பாருங்கள். மேலே ஏறுறப்போ மேலே ஏறி இந்த கூட்டில் போய் ஒரு உட்காந்து இந்த டவர் க்ரெயினை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டவர் க்ரெயின் வந்து மேலே பெரிய பெரிய மெட்டீரியல்ஸு, சிவில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ்லாம் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க சிட்டி சைடில், நம்ம ஊரில் ஆக்சுவலாக. சரிங்களா, பாருங்கள் மேலே ஏறிட்டாருன்னு நினைக்கிறேன். கடைசியில் எண்டில் ஏறிட்டுருக்காரு பாருங்கள். மெதுவாக ஏறணும். இங்கே பாருங்கள், கடல் கடந்து வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்து சேஃபாக ஏற வேண்டியிருக்கு. அதனால தான் கன்ஸ்ட்ரக்ஷனில் இங்கே யூஏஇயில் ரொம்ப ஹெச்எஸ்சி சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப அதிகம். கம்ப்ளைன்ஸ் ப்ரோட்டோக்கால் ரொம்ப அதிகம். மேலே ஏறுறாரு பாருங்கள். ஆக்சுவலாக ஏறிட்டார், காலை வச்சு மெதுவாக உள்பக்கம் ஏறுறாரு ஆக்சுவலாக. சரிங்களா, பாருங்கள், அது பயங்கரமான ஒரு இன்ஜினியரிங் மார்வல். இது பார்க்குறதுக்கு சின்னதாக ஒரு ரொம்ப சட்டம் போட்டவர் மேலே கீழே வடிவத்தில் இருக்குது, டாவை திருப்பி போட்ட மாதிரி. ஆனால் இது மேலே பாருங்கள், இது வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல பெரிய சிமெண்ட் கான்க்ரீட் பிளாக்ஸ் வச்சுருப்பாங்க, ரொம்ப ஹெவி வெயிட்டு. அப்போ தான் இது பேலன்ஸ் ஆகி இது கரெக்டாக அந்த வெயிட்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த வெயிட்லாம் ரொம்ப மெட்ரிக் கரெக்டாக இருக்கணுங்க, அக்யூரேட்டாக இருக்கணும். கல்ஃப் கன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்தீங்களா பாருங்கள். கல்ஃபில் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்தியா கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் கம்பேர் பண்ணுறப்போ இங்கே வந்து இங்கே வால்ஸ்லாம் இருக்குல்ல, சுவர்கள்லாம் ஊரில் வந்து செமி ஸ்ட்ரக்சுரல், ஓகேங்களா, ஓரளவு அந்த மேல் உள்ள வெயிட்டை தாங்கும். இங்கே அப்படி கிடையாதுங்க. இங்கே வந்து ஸ்ட்ரக்சுரலே கிடையாது. இது ஜஸ்ட்டு தெர்மல் இன்சுலேஷனுக்கு மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே எம்இபி பேஸ்டு, இங்கே மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டடத்தை கட்டுறப்போ அந்த கட்டடத்துக்கு தேவையான மெக்கானிக்கல், எலக்ட்ரிசிட்டிக்காக, ப்ளம்பிங்காக உள்ளுக்குள்ளார நம்ம கூடு மாதிரி அவங்க வச்சுருக்கணும், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக. அப்போ தான் உள்ளுக்குள்ளார டக்கு போட முடியும், ஷாஃப்ட், ஸ்லீவ்லாம் போட முடியும். அப்படி பண்ணுறப்போ தான் அவங்களுக்கு வீட்டுக்கு உண்டான சர்வீசஸ், எம்இபி சர்வீசஸ் எல்லாத்தையும் பண்ண முடியும். அதுக்கு இங்கே ஏகப்பட்ட அப்ரூவல்ஸ், லைசன்சஸ்லாம் வாங்கணும். இங்கே பாருங்கள், இது உள்ளார பாருங்கள் எவ்வளவு காம்ப்ளிகேட்டடாக, காம்ப்ளெக்ஸாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஊரை விட இங்கே வந்து குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் ரொம்ப அதிகம். ஆனால் இங்கே செவரு வந்து ஊரில் ஓரளவு வெயிட்டு தாங்கும். இங்கே அப்படி கிடையாது. இங்கே தாங்குற முறை வச்சாங்கன்னா அது வந்து தெர்மல் அந்த ஹீட்டில் வந்து சுருங்க ஆரம்பித்து அது பிரச்சனை ஆகிடும். தேங்க்யூ கைஸ்.